Hi friends, எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம சாய் கிரிஷ் ஃபுட் சேனல்ல வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா டேஸ்டான ஜவ்வரிசி பாசிப்பருப்பு பாயாசங்க. அது ரொம்ப சூப்பரா டக்குன்னு எப்படி செய்யறதுன்னு இப்போ வீடியோல பார்த்தலாம். வீடியோக்கு போற முன்னாடி நம்ம சேனல் நீங்க புதுசா பார்க்கறீங்கன்னா மறக்காம சாய் கிரிஷ் ஃபுட் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். இப்போங்க ஜவ்வரிசி பாசிப்பருப்பு பாயாசம் எப்படி செய்யறதுன்னு இப்போ பார்த்தலாம். அது பார்த்தீங்கன்னா 1 டம்ளர் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். அதே டம்ளரில் 1 டம்ளர் அளவுக்கு பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு 3-4 டைம் நல்லா கழுவிட்டு இப்போ குக்கரில் போட்டு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், பாசிப்பருப்பை 3-4 டைம் நல்லா கழுவி எடுத்தாச்சு. இப்போ இது குக்கரில் போட்டுக்கலாம். இப்போ குக்கரில் பாசிப்பருப்பு போட்டாச்சு. இப்போ தண்ணி விட்டுக்கலாம் தேவையான அளவு. தண்ணி விட்டாச்சு, ஒரு விசில் விட்டுக்கலாம். பாசிப்பருப்பு பார்த்தீங்கன்னா டக்குன்னு வெந்துடும். இப்போ பாருங்கள், பாசிப்பருப்பு ஒரு விசில் விட்டு வேக வச்சு எடுத்தாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜவ்வரிசியை வேக வச்சிடலாம். பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசி 1 டம்ளர் அளவுக்கு நம்ம எடுத்து வச்சுருந்தோம். இது பார்த்தீங்கன்னா 3-4 டைம் நல்லா இதையும் கழுவி எடுத்துக்கணும். பார்த்தீங்கன்னா நல்லா அகலமான ஒரு பாத்திரம் வச்சாச்சு, ஸ்டவ்வும் பற்ற வச்சாச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா 4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு பாயாசம் தேவையோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி நல்லா ஒரு கொதி வந்துக்கட்டும். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ ஜவ்வரிசி பார்த்திங்கன்னா 3 டைம் நல்லா கழுவி வச்சுருக்கேன். இப்போ ஜவ்வரிசியை சேர்த்துக்கலாம். சேர்த்து கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஜவ்வரிசி பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வரணும். பார்க்கும்போது பார்த்திங்கன்னா கண்ணாடி மாதிரி இருக்கணும். அந்த அளவுக்கு வெந்து வரணும். ரொம்ப குழைய வேக விட்டுறக்கூடாது. நம்ம பார்த்தோன்னு வைங்களே கண்ணாடி மாதிரி இருக்கணும். இப்போ இது கொதிச்சு வெந்துக்கட்டும். பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசி வெந்துருச்சு, உங்களுக்கே பார்த்தா தெரியும். பாருங்கள், இந்த மாதிரி வெந்து வரணும். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பாசி பருப்பு வேக வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரு 3 நிமிஷம் போல் கொதிச்சுக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா 3 நிமிஷம் போல் நல்லா கொதிச்சிருச்சு. கொஞ்சம் பார்த்தீங்கன்னா பாசி பருப்பு சேர்த்ததுக்கப்புறம் கெட்டியாக இருக்குது. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இனிப்புக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா தேவையான அளவு இனிப்புக்கு வெல்லம் பொடிச்சு எடுத்து வச்சுருக்கு. இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ கலந்து விட்டுக்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சி வரட்டும். கலந்து விட்டுட்டே இருக்கணும். ஸ்டவ்வை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம், இல்லாட்டினா பார்த்தீங்கன்னா அடி பிடிச்சிரும். இப்போ பாருங்கள், வெல்லம் போட்டு வெல்லம்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு. இந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா 1/2 கப் அளவுக்கு பால் காய்ச்சி ஆற வச்ச பால் 1/2 கப் அளவுக்கு எடுத்துகிட்டு சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுக்கலாம். நல்லா ஒரு கொதி வந்துக்கிட்டோம். இப்போ பாருங்கள், பால் சேர்த்து நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ இதில் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம நெய்யில் முந்திரி திராட்சை வறுத்துக்கலாம். ஏன்னா கடாய் வச்சாச்சு. இப்போ நெய் பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துகிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நெய் பார்த்திங்கன்னா சூடாகிடுச்சு. இப்போ இதை பார்த்திங்கன்னா முந்திரி பருப்பு எடுத்து வச்சுக்க நம்ம தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இப்போ கோல்டன் கலர் வர அளவுக்கு வறுத்து விட்டுக்கலாம். நல்லா செவந்து வரணும். இப்போ பாருங்கள், முந்திரி பருப்பு நல்லா செவந்துடுச்சு. இதில் உலர் திராட்சை சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா செவந்துடுச்சு. இப்போ நம்ம பாயாசத்தோடு சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ ரொம்ப சூப்பரான டேஸ்டான ஜவ்வரிசி பாசிப்பருப்பு பாயாசம் ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா நீங்கள் சாய் கிரிஷ் ஃபுட் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சாய் கிரிஷ் ஃபுட் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோவில் சந்திக்கலாம். இப்போ டம்ளரில் ஊற்றிடலாம். இப்போ பாருங்கள், டம்ளரில் ஊற்றியாச்சு.